உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவைச் சேர்ந்த மரியம் பயோடெக் நிறுவனம் டாக்-1 மேக்ஸ் என்ற பெயரில் இருமல் மருந்து மற்றும் மாத்திரைகளை தயாரிக்கிறது. மத்திய ஆசிய நாடான உஸ்பெகிஸ்தானில் கடுமையான சுவாச நோயால் பாதிக்கப்பட்ட 21 குழந்தைகள் இந்த மருந்தை உட்கொண்டதில் 18 குழந்தைகள் உயிரிழந்ததாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இதையடுத்து உஸ்பெகிஸ்தான் மற்றும் இந்திய அரசுகள் மரியன் நிறுவனம் மீது விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளன. நொய்டாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அந்நிறுவனத்தின் வழக்கறிஞர் அரசின் விசாரணைக்கு ஒத்துழைப்போம் என கூறினார். हमें भी अफसोस है, कहते हैं अब किस वजह से डेथ हुआ, अभी जो है गवर्नमेंट यहाँ इंक्वायरी कर रही है, अंडर इन्वेस्टिगेशन है. जो रिपोर्ट आएगी उसके बाद जो है रिपोर्ट आने के बाद जो है सही चीज़ें मालूम होंगी. हमारी तरफ से कोई प्रॉब्लम नहीं है. हमने டாக்-1 மேக்ஸ் இருமல் மருந்தின் விநியோகத்தை உஸ்பெகிஸ்தான் அரசு தடை செய்துள்ளதுடன் இந்தியாவிலும் அதன் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. மருத்துவரின் பரிந்துரையின்றி மருந்தக விற்பனையாளர் கூறியதன் பேரில் கொடுக்கப்பட்ட அந்த இருமல் மருந்து நிலையான அளவை தாண்டி குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டதாகவும் தெரியவந்துள்ளது. மேலும் குறிப்பிட்ட இருமல் மருந்து இந்தியாவில் விற்கப்படவில்லை என்றும் ஏற்றுமதி மட்டுமே செய்யப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதனிடையே உஸ்பெகிஸ்தான் நாட்டில் மேற்கொண்ட முதற்கட்ட ஆய்வு முடிவுகளின்படி குழந்தைகளுக்கு வழங்கப்பட்ட இருமல் மருந்தில் நச்சுத்தன்மை கொண்ட டை எத்திலின் கிளைகோல் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இது தொழில்துறையில் பெயிண்ட், மை தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனம் எனவும் கூறப்படுகிறது. இதே டை எத்திலின் கிளைகோலை மூலப்பொருட்களாக கொண்ட 4 இருமல் மருந்துகளை உட்கொண்டு காம்பியா நாட்டில் 69 குழந்தைகள் உயிரிழந்ததாக கடந்த சில மாதங்களுக்கு முன் குற்றச்சாட்டு எழுந்தது. ஆனால் ஹரியானாவின் மெயின்டன் பார்மா தயாரித்த அந்த மருந்துகள் குறிப்பிட்ட ரசாயனத்தால் மாசுபடவில்லை என இந்திய மருந்து தர கட்டுப்பாட்டு ஆணையம் கடந்த மாதம் உலக சுகாதார நிறுவனத்திற்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டது. டை எத்திலின் கிளைகோலை மூலப்பொருளாக கொண்ட மருந்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகள் கடந்த பல ஆண்டுகளாக இந்தியா, பனாமா, வங்கதேசம், நைஜீரியா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் தொடர்கதையாக உள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் கூறியுள்ளது. இந்த நிலையில் உலகிற்கே மருந்துகளை வழங்கும் மையமாக இந்தியா திகழ்வதாக பெருமை பேசுவதை பிரதமர் மோடி நிறுத்திவிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் ட்வீட் செய்துள்ளார். காம்பியாவில் குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்திற்கும் இந்திய மருந்திற்கும் தொடர்பில்லை என இரு நாட்டு அரசுகளுக்கும் கூறிவிட்டதாக பாஜக ஐடி பிரிவு தலைவர் அமித் மால்வியா பதிலளித்துள்ளார். ஆனால் இந்த விவகாரத்தில் இந்திய நிறுவனம் மீது வழக்கு தொடர காம்பியா நாடாளுமன்ற குழு அண்மையில் பரிந்துரைத்தது குறிப்பிடத்தக்கது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.